ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது போன வாரம் எடுத்த வீடியோ தான். பையனுக்காக ஃபுல் மீல் ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன். அதை தான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டேன். அதை பார்த்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டாங்க, மலர் உங்களுக்கு தான் ஒரு ஹாய் அண்ட் ஒரு சாரி சொல்லிக்கிறேன், அதோட ஃபுல் வீடியோ எங்களுக்கு லாங் வீடியோ போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தேங்க. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்காக நான் கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா இது நான் சமையல் பண்ணும்போது சின்ன சின்ன ஷார்ட்ஸாக தான் நான் கட் பண்ணி தான் எடுத்தேன். லாங்காக என்னால் கவர் பண்ண முடியலை. ஏன்னா அன்னைக்கு எனக்கு வேலை கொஞ்சம் கூடுதலாக இருந்துச்சு. பையன் ஹாஸ்டலுக்கு கிளம்புறதுனால அவனுக்கு திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் பேக்கிங் பண்ணுற வேலை இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, புரட்டாசி மாதம் நம்ம நான்வெஜ் எடுக்காததுனால பையனுக்காக கொஞ்சம் பார்த்து டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். அவனுக்கு பிடிச்ச சமையலாம் ஃபுல் மீலாக ஒன்லி வெஜிடேரியனில் செஞ்சு கொடுத்தேன். பையனே என்கிட்ட கேட்டால், அம்மா எனக்கு மோர் குழம்பு, அதோட சேனக்கிழங்கு வறுவல், சாம்பார் 3மே எனக்கு செஞ்சு கொடுங்கம்மான்னு சொன்னான். அவனுக்காகவே இன்றைக்கி இத்தனது செய்யும்போது சேர்த்து ஒரு 4 காய்கறி சேர்த்துட்டு செஞ்சிட்டோன்னா ஃபுல் மீலாக நம்மளுக்கு கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பையனுக்காக நான் ரெடி பண்ணேன். பையன் சாப்பிட்ட பிறகு அவனுக்குரிய ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு எல்லாமே பேக்கிங் பண்ணி முடிச்சிட்டேன். அது மட்டும் இல்லை, இன்னொரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, எங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் ஒரு வீடியோ, லாங் வீடியோ, அது மட்டும் இல்லை நாங்கள் கேட்குற சமையல் எங்களுக்கு போடுவீங்களான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக போடுறேன். ஏன்னா சப்ஸ்கிரைபரோட ஒரு திருப்தி தான் ஒரு யூடியூபரோட வெற்றிக்கு காரணம். அது மட்டும் இல்லை, நான் பிகினர் தான். கண்டிப்பாக உங்களோட அந்த ஒரு நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் கண்டிப்பாக நான் செஞ்சு காமிப்பேன். யாராக இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். கிராமத்து சமையல் உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா அது நான் செஞ்சு ஒரு லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணிடுவேன் வாரத்தில் ஒரு நாள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 2:30லேருந்து 3 மணி போல் தான் ஃப்ரிட்ஜுக்கு டீப் க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா பையன் ஊருக்கு போகிறது தெரியாமல் ஃப்ரிட்ஜில் இருக்க எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் வச்சுட்டு ஃப்ரீசிங் வேறு பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் டயர்டாக தான் இருந்துச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, சுல்லுன்னு ஒரு காஃபியை போட்டு குடிச்சிட்டு அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ஃப்ரிட்ஜுக்கு டீப் க்ளீனிங் செய்யும்போது சின்ன ஞாபகம், அது வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த ஃப்ரிட்ஜு எனக்கு என் பசங்க எனக்கு கிஃப்டாக கொடுத்தது. 10 ரூபா காயினாக சேர்த்து வச்சாங்க. திடீர்னு கவர்மெண்ட்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு, ஒரு வாரம் தான் செல்லும், அதுக்கு மேலே 10 ரூபா காயின்ஸ் செல்லாதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு என்ன செய்யனே தெரியலை. சரி, பசங்களுக்கு கோல்டில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தேன். வெறும் 14,000 மட்டும்தான் இருந்துச்சு. அந்த காசை வச்சு நம்ம கோல்டில் எதுவும் வாங்க முடியாது. பசங்க சொன்னாங்க, அம்மா உங்களுக்கு நாங்கள் கிஃப்ட்டு கொடுக்குறோம், உங்களுக்கு வேண்டியதை வாங்கிக்கோங்கன்னு. சரி, வீட்டுக்கு தேவையானது ஃப்ரிட்ஜு தான். 6 வருஷத்துக்கு முன்னாடி என் பசங்க தான் வாங்கி கொடுத்தாங்க. அதனாலேயே என்னமோ தெரியல, அந்த ஃப்ரிட்ஜை பார்க்கும்போது தான் என் பசங்களோட ஞாபகம் தான் எனக்கு கொஞ்சம் அதிகமாக வரும். டீப் க்ளீனிங்னால் நான் பின்னாடி இருக்கிறதெல்லாத்தையுமே சேர்த்து க்ளீன் பண்ணிடுவேன். ஜஸ்ட் ஒரு 3 மந்த்ஸுக்கு ஒரு தடவை. நார்மலாக க்ளீன் பண்ணுறது எப்போல்லாம் வெஜ்ஜு தீருதோ அப்போல்லாம் ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை நான் க்ளீன் பண்ணிடுவேன். பசங்க பார்த்து வாங்கி கொடுத்ததை யாருக்கு தான் பத்திரமா வச்சுருக்கணும்னு தோணாது. அது நீங்களே கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள், இது சரியா தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கிட்டத்தட்ட நான் ஒரு 3.5 மணி நேரம் க்ளீன் பண்ணினேன். இது கொஞ்சம் அதிகமாக ஓவராக தான் தெரியுது, நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு தெரியல. இது மட்டும் இல்லை, நம்மளோட வீடியோஸ் எல்லாமே இப்போ ஷார்ட்ஸ் வீடியோவில் குக்கிங் அண்ட் விலாகாக தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவையானதை எனக்கிட்ட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்காக நான் கண்டிப்பாக காத்துட்ருக்கேன், கண்டிப்பாக செய்வேன். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு விலாகில் பார்க்கலாம்.